வெல்கம் பேக் டு பிங்க்ஸ் கிச்சன் தமிழ். இன்றைக்கி நம்ம பைனாப்பிள் லெமனேட் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஃபேமஸ் அண்ட் ரிஃப்ரெஷிங்கான ட்ரிங்க் இந்த சம்மருக்கு. ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ரொம்ப ஹெல்தி அண்ட் ஃபில்லிங்கான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. ஸோ அந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துட்டு வந்துடலாம். இன்றைக்கி நான் ஒரு பைனாப்பிள் எடுத்திருக்கேன். இதோட டாப்பை கட் பண்ணிடுங்க, அதை தூர போட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு 4 ஸ்லைசஸ் கட் பண்ணிக்கோங்க. இதோட தொலி அப்புறமா சென்டரில் இருக்கக்கூடிய அந்த கோரை ரிமூவ் பண்ணிடுங்க. இந்த இதை குட்டி குட்டியாக கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ இந்த பைனாப்பிள் பீஸு ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிடுங்க. இது கூட ஒரு லெமனோட ஜூஸு சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு சுகர் சேர்க்க இஷ்டம் இல்லாட்டி நீங்கள் அதே குவான்டிட்டியில் ஹனி கூட சேர்த்துக்கலாம். இது ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது கூட 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அகெயின் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நமக்கு ரிஃப்ரெஷிங்கான பைனாப்பிள் லெமனேட் சூப்பராக ரெடி ஆயாச்சு. இன்றைக்கி நான் ஒரு ஜூஸர் ஜார் எடுத்திருக்கேன். நம்மளோட பைனாப்பிள் லெமனேட் அதுக்கு மாற்றிடுங்க. ஃபைனலாக ஒரு லெமன் ஸ்லைஸ் வச்சு டெக்கரேட் பண்ணிடுங்க. கூடவே ஒரு சில்வர் ஸ்ட்ரா வச்சு சர்வ் பண்ணி உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட என்ஜாய் பண்ணுங்கள். ரொம்பவே ஈஸி, டெலிஷியஸ் அண்ட் ஹெல்தியான ஒரு ரெசிபி. ஸோ கண்டிப்பாக இந்த பைனாப்பிள் லெமனேட் ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான ரெசிபியோட உங்களை பார்க்குற வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ரெசிபிஸ் இங்கிலீஷில் பார்க்கணுன்னா பிங்க்ஸ் கிச்சன் சேனலை பாருங்கள். சேனலோட லிங்க் நான் அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை பார்க்குற வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.